மருந்து எல்லாருக்கும் ஒரே மாதிரி கிடையாது. இதை பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இருமல் 2 வகை இருக்கு. ஒன்று வறட்டு இருமல் மற்றும் சளி இருமல். வறட்டு இருமல் என்பதுதான் சளி இல்லாமல் தொடர்ந்து இருமல் வருவது. இதுல தொண்டையில அரிப்பு மட்டும் இருக்கும். சளி இருமல் என்றால் நெஞ்சில் சளி உருவாகி இருமும் பொழுது சளியே வெளியே வருவது. வறட்டு இருமலுக்கு டெக்ஸ்ட்ரோமெத்தோர்பன் அல்லது கொடின் மாதிரி இருமல் அடக்கும் மருந்துகள் மூளையில் இருக்கும் காஃப் சென்டரை அடக்குது. சளி இருமலுக்கு குவாய்ஃபெனசின் மாதிரி சளி வெளியேற்றும் மருந்துகள் மற்றும் புரோம்ஹெக்சின் மாதிரி சளியை கரைக்கும் மருந்துகள் பயன்படுத்தப்படுது. அலர்ஜி காரணமாக இருமல் வந்தால் குளோர்பெனிரமைன் போன்ற அலர்ஜி எதிர்ப்பு மருந்துகளை கொடுக்கப்படுது. ஸோ இருமல் வகைக்கு சரியான மருந்து தான் பாதுகாப்பு.